வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மன ஆடியோஸ். நீங்கள் எல்லோரும் மன ஆடியோ டெஸ்ட்டு சேனல் பார்க்குறதுக்காக வந்திருக்கீங்க. உங்கள் அனைவரையும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். நாம் இந்த ஆம்பிளிஃபையரோட முழு டீட்டெயில் நம்மளோட இன்னொரு சேனலில் மன ஆடியோஸில் போட்டிருந்தோம். அங்கே ஆடியோ டெஸ்ட்டு பதிவிட முடியாத காரணத்தினால மன ஆடியோ டெஸ்ட் சேனலில் இந்த ஆம்பிளிஃபையரை பற்றி முழு ஆடியோ பதிவும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த ஆம்பிளிஃபையரில் யூஎஸ்பியிலேருந்து வரக்கூடிய சிக்னலை தான் நான் இங்கே இன்புட்டாக கொடுத்து அவுட்புட்டாக எடுத்து திரும்ப ப்ரோலாஜிக் போர்டுக்கு கொண்டு போயிருக்கிறேன். இதுக்கான பவர் சப்ளை 20020 ரெக்டிஃபையர் பண்ணி அதை 12 வோல்ட்டாக கன்வெர்ட் பண்ணி இந்த போர்டுக்கு கொடுத்துருக்குறேன். இதில் உள்ள ஒரு ஐசி வச்சு சில ஃபில்ட்ரு பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். இதில் வர்ற ஆடியோ குவாலிட்டி நல்ல கம்பெனி செட்டில் கேட்குற மாதிரியான ரிசல்ட் இருக்கும். இப்போது நம்ம ஆம்பிளிஃபையரை ஆன் பண்ணி உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிக்கிறேன். இதே ஆம்பிளிஃபையரை 2 விதமாக நாம் ஆட் பண்ணி கேட்கலாம். இந்த இடத்துல ஒரு கட்டிங்கை போட்டு கட்டிங்கனோடனே வேறு ஞாபகம் வந்துடாமல் பிராந்தி கடையை நான் சொல்லலை. இந்த இடத்துல இந்த 2 வயரை கட் பண்ணி ஒரு 6 பின் சுவிட்சு ஆட் பண்ணி யூஎஸ்பியில் உள்ள சிக்னலும் இந்த சிக்னலையும் முன்னும் பின்னும் கொடுத்துட்டு சென்டர் பின்னில் அவுட் எடுத்து ப்ரோலாஜி கொண்டு போய் கொடுக்கும்போது நம்ம சுவிட்சை ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது அதோட வித்தியாசம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இப்போ நாம் அப்படி கொடுக்கல. மொபைலில் வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால் ஒரு கையில் மொபைலை பிடிச்சிட்டு இன்னொரு கையில் தான் நான் உங்களுக்கு டூன் பண்ணி காமிக்கணும். அதனால் டைரெக்டாகவே ஃபில்ட்ரு பண்ணி அவுட் ஆகி வரக்கூடிய ஆடியோ டெஸ்ட்டே உங்களுக்கு போடுறேன். இதுதான் அந்த போர்டு. இந்த ப்ரீசெட்லேயும் நாம் அலைன்மெண்ட் பண்ணி சரவுண்டை கண்ட்ரோல் பண்ணி தெளிவாக கொண்டு வரலாம். இப்போ ஆம்பிளிஃபையரை ஆன் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஆம்பிளிஃபையரை ஆன் பண்ணியாச்சு. இதுதான் மாஸ்டர் கண்ட்ரோல். இது சப்போட பேஸு. இது லெஃப்ட் ரைட்டு. இப்போ சப்போபர் வைக்கிறேன். சப்போபரோட பேஸ் பஞ்சிங் வேறு லெவலாக இருக்கும். வைப்ரேஷன் எதுவுமே இருக்காது. இது லெஃப்ட் ரைட் சேனல். இது சென்டர் வாய்ஸு. இது சரவுண்டு. இன்னொரு சாங்குமே உங்களுக்கு போட்டு ப்ளே பண்ணுறேன். இதில் உள்ள ஆடியோவும் கேளுங்க. Sayang po
இது லெஃப்ட் ரைட் வால்யூமு. வசந்தோட பிரைம் ப்ரோலாஜிக்கிலேயே இன்னும் ஃபில்டர் பண்ணி கொடுக்கும் பட்சத்தில் ரொம்ப அட்டகாசமாக இருக்கு. வசந்த் ப்ரோலாஜிக் நம்பர் 1 இருக்கு. பேஸ் பஞ்சிங்க பாருங்க. இப்போ சரவுண்ட் வைக்கலாம். அடுத்து இன்னொரு சாங்கு ப்ளே பண்றேன். இந்த சாங்ல உள்ள பேஸையும் பார்க்கலாம். அருமையான பஞ்சிங் இருக்கும். செட்டோட இது உங்களுக்கு ஹெட்ஃபோனில் மாட்டி கேளுங்க. இயர்ஃபோனில் மாட்டி கேட்குறதுலே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். அதை விட லைவில் ரொம்பவே பெட்டராக இருக்கும். இந்த அளவு வால்யூமிலே வந்து பின்னி பெடல் எடுக்குது ஒரு லோ பட்ஜெட் ஆம்பிளிஃபையரு. எல்லாமே ஹெவியாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. இதில் வர்ற பேஸ் பஞ்சிங்கே வேறு லெவல் தான். இது நீங்கள் கேட்குற நீங்கள் உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்டில் பதிவிடுங்க நண்பர்களே. எனக்கு இந்த ஆடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களோட கருத்து இது நல்லா இருக்கா நல்லா இல்லையா? பிரைம் போர்டில் உள்ள ரிசல்ட்டு தான் இது. ஏற்கனவே பிரைம் போர்டு வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் வசந்தோட ப்ரோலாஜிக் போர்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா இருக்கும் பட்சத்தில் மற்றவர்களும் வாங்கி பயன்படுத்துவாங்க. இப்போ சாங்கை மீண்டும் ப்ளே பண்ணி வால்யூம் வைக்கிறேன். ஃபில்டர் போர்டில் மியூசிக்கே வேறு லெவலில் வந்திருக்கு. எனக்கும் இந்த போர்டை செஞ்சதில் ரொம்ப திருப்தி. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரவுண்டை கூட்டி வச்சிருக்கிறேன். இந்த லோ பட்ஜெட் ஆம்பிளிஃபையர்லேயே 3 பாயிண்ட் தான் சவுண்டு வைக்க முடியுது. அதே ரொம்ப தரமாகவும் துல்லியமாகவும் இருக்குது. ஹை பட்ஜெட்னு சொல்லி அதிக அளவு போக வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. ஏன்னா ஒரு 4440 ஐசியில் நாம் கேட்கக்கூடிய ஆடியோவும் ஒரு 8 இன்ச்சு ஸ்பீக்கரில் அதே மாதிரி தான் இருக்குது. மாஸ்பெட்டு போட்டு கேட்கக்கூடிய ஆடியோவும்
அப்படி தான் இருக்குது. ஒரு DDI 2030A 2050 ஐசி போட்டு கேட்குறதும் அதே மாதிரி தான் இருக்குது. எனக்கு என்னமோ ஒன்றும் ரொம்ப மாஸ்பெட்டு போட்டால் ரொம்ப பெருசாக ஒன்றும் தெரிகிறது மாதிரி தோணலை. லோ வாட்டேஜ் ஐசியில் நாம் கேட்கக்கூடிய ஆடியோ ரொம்ப இனிமையாகவும் ரசிக்கக்கூடியபடியும் இருக்குது. ஹை வாட்டேஜில் நாம் பயன்படுத்தக்கூடிய ஆம்பிளிஃபையர் போர்டுகளில் வந்து சும்மா கண்ணா பின்னான்னு கரகரன்னு தான் வருத ஒழிய தெளிவு கிடைக்கிறது இல்லை. மேக்ஸிமம் லோ வாட்டேஜ் ஆம்பிளிஃபையரை தான் வந்து பிராண்டடில் யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு ஆடியோவுக்கு நாமளும் மாறுவோம். லோ வாட்ஸ் உள்ள ஐசிகளை பயன்படுத்தி தரமான ஆடியோவை கேட்டு ரசிக்கலாம். அடுத்து இன்னொரு சாங்கு உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு சாங்கில் சரவுண்டை பார்க்கலாம். இப்போ சரவுண்டை அலைன்மெண்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. அந்த ப்ரீசெட்டில் சரவுண்டை அலைன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து சரவுண்டை மட்டும் வச்சுக்கிறேன், மீதி எல்லா சேனலையுமே 0 பண்ணிடுவோம். ஒரு நூல் பாயிண்டில் நிற்கும். இதுக்கு முன்னாடி போட்ட சர்க்கியூட் மாதிரி தான், ஆனால் இது உள்ளே வந்து ஐசி வச்சு ஃபில்டர் பண்ணியிருக்கிறேன். ப்ரீசெட்டில் கண்ட்ரோல் பண்ணி நுப்பாட்டணும். நல்லா அழகாக இருக்கும் கேட்குறதுக்கு. இப்போ லெஃப்ட் ரைட் வைக்கிறேன். சென்டர் வயசு அடுத்து இன்னொரு பாட்டு போடுவோம். இன்னொரு பாட்டு போட்டு உங்களுக்கு அதில் சரவுண்டு எப்படி வருதுன்னு காமிக்கிறேங்க. அடுத்த சாங்கு ப்ளே பண்ணியாச்சு. லெஃப்ட் ரைட்டு 0, சென்டரை 0வில் வச்சுருவோம்.
இப்போ லெஃப்ட் ரைட் வைக்கிறேன். இதுவரைக்கும் இந்த வீடியோ டெஸ்ட் பண்ணி காமிச்சது போதும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு 100% இந்த லோ பட்ஜெட் ஆம்பிளிஃபையரில் நல்ல ஒரு அருமையான ரிசல்ட் எடுத்த சந்தோஷம் இருக்குது. மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. என்றும் அன்புடன் நான் உங்கள் மனாடியோஸ். நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி.